வைங்க இது குடும்பம் எடுத்து 2 பக்கம் வச்சுருங்க, பொட்டு வச்சுருங்க. அந்த கொடுத்து காட்டிட்டு அவங்க உள்ளே வச்சுட்டு அப்புறம் ஆளு கொஞ்சம் பால் அதுக்கு முன்னாடி கூட பார்த்து சாப்பிட்டு அந்த நேரம் கூட தண்ணி உள்ளே ஊற்றி விட்டு அப்புறம் உள்ளே சரிங்க, ஒரு ஆரஞ்சு சாக்லேட் உள்ள போட்டுருங்க. இங்கே வீடியோ எடுத்து நிறுத்திட்டே இருக்கணும்.
வீட்டில் குடிச்சிட்டு தான் நம்மளே கட்டிக்கலாம். நம்ம கட்டிடலாம் வாங்க. அந்த இடம் மட்டும் தான் கொஞ்சம் கேப் இருக்குது. இறங்காது. ஏன்னா அந்த இருக்க ஏதாவது அந்த தரப்பாய் தூக்கி போடுறாங்க. பரவாயில்ல.